ஆண் கடல் குதிரைகள் பிரசவிக்குமா? விலங்குகள் பொதுவாகவே பெண் விலங்குகள் பிரசவிக்கும், இல்லைனா முட்டை போடும். ஆனால் வித்தியாசமாக கடல் குதிரைகள் சொல்லப்படக்கூடிய மீன் வகையில் மட்டும் ஆண்கள் தான் குட்டி போடும். கங்காருக்கள் போல ஆண் கடல் குதிரையோட வயிற்று பகுதியில் ஒரு அடைக்கப்பட்ட பை இருக்கும். இனப்பெருக்க நேரத்தில் இதில் ஒரு சிறு துளை ஓட்டை ஏற்படும். அப்போது பெண் கடல் குதிரை தன்னுடைய முட்டைகளை ஆணோட பையில் செலுத்திடுமா. அதுக்கப்புறம் சுமார் 2 முதல் 4 வாரங்கள் பிரசவித்து கழித்து அந்த ஆண் கடல் குதிரை குட்டி போடும். விலங்குகள் சாம்ராஜ்யத்தில் ஆண்கள் குட்டி போடுவது கடல் குதிரைக்கு மட்டும்தான். சிம்பன்சி குரங்குகள் 98.8% மனிதர்களா? சிம்பன்சி மனித குரங்குகளோட நம்மளுடைய மரபணு 98.8% ஒத்துப்போகுதுன்னு அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சிம்பன்சி குரங்குகள், போனபோ குரங்குகள் மற்றும் மனிதனுடைய பொதுவான முன்னோர்கள் சுமார் 70 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாக தொல்பொருள் சான்றுகள் நமக்கு கூறுகின்றன. அவங்களிடமிருந்து பிரிஞ்சது தான் மனிதர்கள், சிம்பன்சி மற்றும் போனபோ குரங்குகள். தோற்றத்தில் பெரும்பாலும் மனிதர்கள் போலவே இருப்பதனால தான் தமிழில் இந்த குரங்கு வகைகளுக்கு நம்ம மனித குரங்குன்னு பேர் வச்சுருக்கோம். வெறும் 1.2% மட்டுமே மரபணு வேறுபாடு மனிதர்களுக்கும் மனித குரங்குகளான சிம்பன்சிகளுக்கும் உண்டு. மலேரியா எந்த கொசுவினால் வருது? ஆண் கொசுவா பெண் கொசுவா? எது நம்மளை கடிக்குது? பெண் கொசுக்கள் மட்டுமே நம்மளை கடிக்கும். ஆமாங்க, பெண் கொசுக்கள், குறிப்பாக இப்போ முட்டை போட போகிற கொசுக்கள் மட்டுமே நம்மளை கடிக்கும். ஏன்னா கொசுக்களோட முட்டை உருவாக நம்ம ரத்தத்தில் உள்ள சில வகை புரதங்களும் இரும்பு சத்தும் தேவைப்படுகிறது. சரி, அப்போ ஆண் கொசுக்கள் என்ன பண்ணும்? ஆண் கொசுக்கள் வெஜிடேரியனாக வெறும் சாறு, மகரந்தம் இதை மட்டும் சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் கொசுக்கள் பெரும்பாலும் O+ பிளட் உள்ளவர்களையே தேடி கடிக்கும் அப்படின்னும் அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பறவைகள் அனைத்தும் தெரப்பாட்ஸ் என்கிற டைனோசர் வகையில் இருந்து தான் வந்திருக்குது அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. 1990க்கு முன் பறவைகளோட பரிணாம வளர்ச்சி ஆர்க்கியாப்ட்ரிக்ஸ் அப்படிங்கிற டைனோசர் வழி வந்தது என்று ஒரு கணிப்பு இருந்தது. 1990க்கு பின் சைனாவில் கிடைச்ச பல தொல்பொருள் படிவங்கள் பல வகையான டைனோசர்கள் இறகுகளோடு இருந்தது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. சிறிய பறவைகள் இறகில்லாமல் நடக்கிறது பார்த்தாலே அது டைனோசர் போல தாங்க இருக்கும். ஆகவே டைனோசர்கள் அழியவில்லை. டைனோசர்கள் இப்பொழுது பறவைகளோட பரிணாமத்தில் நம்மளுடைய வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அது தப்பு கிடையாது. சரி, நிலத்தில் டைனோசர்கள் வாழ்ந்தது. கடலில் கிட்டத்தட்ட 45 கோடி வருடங்கள் முன்பே சுறா மீன்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருச்சுங்க. தொல்பொருள் படிவங்கள் படி சுறா மீன்கள் 450 மில்லியன் வருடங்களுக்கு முன்பே தோன்றியது. ஆனால் அவை தோன்றின சமயத்தில் உலகத்தில் மரங்களே கிடையாது. மரங்கள் சுமார் 36 கோடி வருடங்களுக்கு முன்பு தான் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. அதாவது சுறா மீன்கள் பரிணாம வளர்ச்சி உருவானதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 9 கோடி வருஷத்துக்கு மரங்களே கிடையாது நிலத்தில். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, சனி கிரகத்தோட வளைவுகள், சாட்டனோட ரிங்ஸ் இருக்குங்க இல்லையா, அது உண்டாகி வெறும் 10 கோடி வருஷங்கள் தான் ஆகுது. ஆகவே கடலுக்கு ராஜாவான சுறா மீன்கள் சனி கிரக வளையத்தை விடவும் மரங்களை விடையும் பழமையானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பல அறியப்படாத தகவல்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு தெரியப்படாத தகவல்களையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.